ஹரே கிருஷ்ணா, அனைவருக்கும் வணக்கம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ நீங்க பார்த்தது எல்லாமே வந்து மாயாப்பூர் அந்த இஸ்கான் அந்த டெம்பிளோட போட்டோஸ் தான் நீங்க பார்த்தீங்க. இப்போ எல்லாமே வந்து அந்த டீட்டெயில்ஸ் அவங்கள வந்து பார்த்தோம் நம்ம இப்போ. சுந்தரராஜன் பிரபு நீங்க வந்திருக்கீங்களா? நமஸ்தே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சுந்தரராஜன் பிரபு நீங்க கதை சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க, வந்திருக்கீங்களா? நீங்க இன்னும் வரலன்னு நினைக்கிறேன், அவர் ஜாயின் பண்ணல. ஓகே ஓகே, நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். சுந்தரராஜன் பிரபு நீங்க வந்திருக்கீங்களா? நமஸ்தே பிரபுஜி. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கியா சக்ஷுர் உன்மித்தமேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மய்யம் ददाति स्व पदान्तिकं. हे कृष्ण करुण सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. அனைவருக்கும் வணக்கம். இன்று 4வது அத்தியாயம் நம்ம வந்து தொடங்க போகிறோம். இது வரைக்கும் பார்த்தது வந்து நம்ம கர்ம யோகம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாங்கிய யோகம் சொன்னார். அப்புறம் வந்து நேற்றுக்கு 3வது அத்தியாயத்துல கர்ம யோகம் அப்படின்னு சொன்னார். இப்போ வந்து ஞான யோகம், அதாவது அறிவின் யோகம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்ல ஆரம்பிக்க போறார். அதற்கு முன் நம்மளுடைய இஸ்கான் ஸ்ரீ ராதா கோவிந்தா டைட்டிஸ் அவங்க வந்து அந்த தெய்வங்களை நம்ம வணங்கி கொண்டு ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே இந்த செஷனை தொடங்குவோம். இப்பொழுது நேத்திக்கு அத்தியாயத்தின் சுருக்கம் என்னன்னா, துரத்தல் அல்லது செயல், இதில் எது நான் செய்வது உச்சித்தம், ஏகம் வத கிருஷ்ண அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கேட்கிறான். அதுக்கு வந்து பகவான் சொல்றார், நிஷ்காம கர்மயோகமானது ஞான யோகத்தை காட்டிலும் உயர்ந்தது. நியதம் குரு கர்ம, அதாவது என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய கர்மங்களை நீ செய்வாய், நீ செய்து கொண்டே இருப்பாய், ஆனால் அதனுடைய பலன்களை எனக்கு நீ அர்ப்பணித்து விடுவாய். நீ வந்து அந்த பலன் மேல் பற்று வைக்காமல் நீ வந்து செய்யும் கர்மமானது அது வந்து நிஷ்காம கர்மயோகம் என்று அழைக்கப்படும். அது வந்து ஞான யோகியை காட்டிலும், ஞான யோகி என்றால் வந்து ஒரு காட்டிற்குள் சென்று தபஸ் செய்து தன் உடலை வருத்தி கொண்டு அஷ்டாங்க யோகங்கள்லாம் செய்யும் அந்த ஞான யோகத்தை விட இந்த நிஷ்காம கர்மயோகமானது மிகுந்த பலனை தரும். இது வந்து உயர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். அதற்கு அப்புறமாக வந்து கர்ம காண்டம், கர்ம யோகம், அதை பத்தி வந்து பிரவிற்த்தி சக்கரம், அந்த யாக சக்கரத்தை பற்றி பார்த்தோம், விவரித்தார் பகவான். 4வதாக வந்து எத் ஆஸ்ரயதி ஸ்ரேஷ்ட அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்காட்டாக வழிநடத்துங்கள். எப்படி வந்து ஜனகர் முதலானோர் வந்து இந்த கர்ம, அதாவது நிஷ்காம கர்ம யோகத்திலேயே கர்மம் செய்த போதும் வந்து அவர்கள் வந்து அந்த பலன் மீது பற்றில்லாமல் இருந்தார்களோ, அதே மாதிரி நீயும் வந்து எடுத்துக்காட்டாக வழிநடத்து அப்படின்னு சொல்றாரு. கடைசியா வந்து மிகப்பெரிய வைரி, அதாவது எதிரி, மிகப்பெரிய எதிரி இகம் வைரினம். அப்படி எதுனா வந்து காமமே வந்து மிகப்பெரிய எல்லாவற்றிற்கும் காரணமான மிகப்பெரிய எதிரி. அதை நீ வந்து கட்டுப்படுத்துவாய். அதை எப்படி கட்டுப்படுத்தணும்னா வந்து அந்த ஐம்புலன்கள் வந்து அலைப்பாய்கிறது இல்லையா, அதை வந்து மனம் வந்து கடிவாளம் போட்டு அந்த ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தும். அந்த ஐம்புலனுக்கும் மேலானது வந்து மனத்திற்கும் மேலானது புத்திக்கும் மேலானது இந்த ஆத்மா என்கிற இந்த ஜீவாத்மா. இதை எப்படி நீ வந்து கட்டுப்படுத்த முடியும் என்றால், நீ சாதாரணமாக நீ வந்து கட்டுப்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் என்னுடைய கிருஷ்ண பக்தியில் நீ வந்து கிருஷ்ண பக்தியில் சேவை செய்து கொண்டே உன் காரியங்களை செய்தால் தானாக கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய புலன்கள் கட்டுக்குள் வந்துவிடும். அப்பொழுது நான் வந்து உன்னுடைய புலன்களை கட்டுப்படுத்துகிறேன். அதனால்தான் வந்து அவருக்கு ரிஷிகேஷன் அப்படிங்கிற பேரும் இருக்கு. ரிஷிகம் என்றால் இந்திரியங்கள், ரிஷிகேஷன் என்றால் தன்னுடைய இந்திரியங்கள் மட்டுமல்ல, தன்னுடைய பக்தர்களுடைய இந்திரியங்களையும் தன் வசத்தில் வைத்திருப்பவர் தான் ரிஷிகேஷன். அதனால வந்து நீ என்னிடம் வந்து நீ சரணடைந்து
சரணடைந்துங்கிறது வந்து இனிமேதான் சொல்ல போறார். இப்ப வந்து என்ன சொல்றாருன்னா, என்னுடைய பக்தி தொண்டில் நீ வந்து செயலாற்றுவாய், அதன் மூலமாக உனக்கு இந்த பாவம் தீண்டாது அப்படின்னு சொல்லி முடிக்கிறார் நேத்திக்கு. இப்பொழுது நம்ம இன்னைக்கு அத்தியாயத்துக்குள்ள நம்ம பார்ப்போம். இது வந்து ஞான யோகம். இது வந்து கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு, அதாவது ஞானம். இது வந்து ஏவம் பரம்பரா பிராப்தம் அப்படிங்கிறத பத்தி சொல்ல போறாரு. இது வந்து எப்படி பரம்பரையாக வந்தது அப்படிங்கிறத பத்தி பகவான் வந்து 1வது ஸ்லோகத்திலேருந்து 10வது ஸ்லோகம் வரைக்கும் சொல்ல போறார். அதுக்கப்புறமா வந்து கிருஷ்ணர் அனைத்து பாதைகளிலும் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியராகவும் இருக்கிறார். அது எந்தெந்த வர்ணாசிரமங்கள்லாம் உருவாக்கியிருக்கார், அந்த குறிக்கோளாகவும் அவரே இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு யயதாமாம் பிரபாதியந்தே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார், பிரபத்தியந்தே. அப்புறமா வந்து கர்ம யோகத்தை பத்தி வந்து திருப்பி சொல்றாரு. இங்க கர்மணேபி ஹபி போத்தவ்யம் அப்படின்னு சொல்லிட்டு 16லேருந்து 26 ஸ்லோகம் வரைக்கும் சொல்ல போறார். அப்புறமா வந்து 25லேருந்து 33 வரைக்கும் தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஞான யஜ்ஞஸ்ய பரந்தப அப்படின்னு சொல்றாரு. கடைசியாக 34லேருந்து 42 வரைக்கும் தத் வித்தி பிரதிபானேன அப்படின்னு சொல்லிட்டு ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் அதை வந்து சொல்ல போறார். நம்ம வந்து இன்னைக்கு அத்தியாயத்துக்குள்ள நம்ம செல்லலாம். இப்போ நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறது எல்லாமே வந்து பகவத்கீதை உண்மை உருவில் பக்தி உயர்திரு பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் எழுதிய இந்த அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் ஸ்தாபக ஆச்சாரியர் அவர் எழுதிய இந்த பகவத்கீதை உண்மையுருவில் இதுதான் நீங்க வந்து இதோடைய பொழிப்புரை தான் நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். இது வந்து இரண்டு புக்கு, இது வந்து புக்கு கவர் தான் காமிச்சிருக்கோம். இங்க இது தமிழ் புக்கு கவர் இப்படி இருக்கும், இங்கிலீஷ் புக் கவர். இதோட பிடிஎஃப்பும் உங்களுக்கு வந்து அமைச்சிருக்கோம். நீங்க விருப்பமானா வந்து நீங்க இஸ்கான் பெங்களூரு வெப்சைட்ல போயிட்டு நீங்க வந்து ஹார்ட் காப்பி, அதாவது நேர்ல அது புக்காவே பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம் நீங்க. சோ தட் நீங்க வந்து நீங்க ரெஃபர் பண்ணிக்கிறதுக்கு சௌரியமா இருக்கும். இப்போ முதல் ஸ்லோகம் வாசிப்போம். ஸ்ரீ பகவானுவாச்ச இமம் விவஸ்வதே யோகம் प्रोक्तवानहवमव्ययम् विवस्वान् मनवे प्राह मनुर्यक्ष्वाघवे பிரவீத். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். விவஸ்வான் மனித குல தந்தையான மனுவுக்கும் மனு இஷ்வாகு மன்னனுக்கும் முறையே இதனை எடுத்துரைத்தான், அதாவது உபதேசித்தான் அப்படின்னு சொல்றார். அதாவது என்னன்னா வந்து இது வந்து முன்னாடியே நம்ம பார்த்தோம், சத்ய திரேதா துவாபர கலி இந்த 4 யுகங்கள் இருக்கு இல்லையா. இந்த வந்து முதல் யுகங்கள்ல வந்து பகவான் வந்து இந்த விவஸ்வான்ங்கிறது வேற யாரும் இல்லை, அந்த சூரிய கடவுள்னு சொல்றோம் இல்லையா, அவர் தான் வந்து அவருக்கு இன்னொரு பேர் வந்து விவஸ்வான். அவருக்கு வந்து பகவானே வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது அந்த சத்திய திரேதா யுகங்கள் இருக்கு இல்லையா, அப்போ வந்து பல லட்ச வருஷங்களுக்கு முன்னாடி, அது வந்து நம்ம விவரம்லாம் வரப்போற ஸ்லைட்ல பார்க்க போறோம், அப்பவே வந்து உபதேசித்திருக்கிறார். இந்த சங்கியா புத்தி யோகம் இந்த பகவத்கீதையை முழுவதுமாக உபதேசித்திருக்கிறார். அப்புறமா வந்து என்ன ஆச்சு, அந்த விவஸ்வான் வந்து மனு, அதாவது ஒரு மன்வந்திரம், இப்போ வந்து இந்த மன்வந்திரம்க்கு வந்து வைவஸ்வத மன்வந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். வைவஸ்வத மனு அப்படிங்கிறவர் ஆண்டு இருக்கார். அதே மாதிரி சாக்ஷுஷ மனு, அது மாதிரி நிறைய மனுக்கள் வந்து வருவார்கள். ஒரு சதுர்யுகம், இந்த 4 யுகம் வருது இல்லையா, சத்ய திரேதா துவாபர கலி வந்து இந்த 4 யுகங்களும் திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கும். இது வந்து ஒரு சுழற்சி போல. இது வந்து இப்போ இந்த இதுல வந்து இந்த சுழற்சி வந்து கொண்டே இருக்கும்போது மனுக்கள் எப்படி வந்து இப்போ ஒரு நாட்டிற்கு தலைவர் மாறிக்கொண்டே இருப்பாரோ, அதே மாதிரி வந்து மனுக்களும் வந்து ஒரு சில வருஷங்களுக்கு ஒரு தடவை இந்த பிரம்மாவுடைய ஒரு ஆயுள், ஒரு குறிப்பிட்ட ஆயுள் முடியும் போது அந்த மனு வந்து மாறிவிடுவார். அப்போ இப்போ இருக்கிற மனு வந்து வைவஸ்வத மனு. அதனால்தான் வைவஸ்வத மன்வந்திரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த இதெல்லாம் தர்ப்பணம் எல்லாமே சொல்லும் போது, எல்லா சுபகாரியங்கள்ல செய்யும் போதும் கூட நம்ம வந்து இந்த சொல்லிதான் ஆரம்பிப்போம் நம்ம. அவர் வந்து அந்த மனு வந்து இக்ஷ்வாகு மன்னனுக்கு இதனை உபதேசித்தார். இக்ஷ்வாகு குலத்துலதான் வந்து நம்ம ராமச்சந்திரமூர்த்தி, அதாவது ஸ்ரீராமர் வந்து அவர் தோன்றினார், நம்மளுக்கு தெரியும். சோ இப்போ இந்த ராமர் வரைக்கும் வந்து இந்த பரம்பரையாக இவர் பகவான் உபதேசித்த வந்து இந்த கீதையானது வந்து கொண்டே இருந்தது, ராமர் வரைக்கும் சரியாக வந்து கொண்டே இருந்தது. அதற்கப்புறமாக என்ன ஆகிவிட்டது என்றால், அதுதான் இப்போ 2வது ஸ்லோகத்துல வந்து சொல்லப்படுறார். ஏவம் பரம்பரா பிராப்தமிமம் ராஜர்ஷ்யோ விதுஹு
சகாலேன மகதா யோகே நஷ்டபரந்தப. உன்னதமான இந்த விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகின்றது. அதாவது இந்த ராமர் வந்து பகவானுடைய அதே அவதாரம், அவருடைய அம்சமே, அது அவரே பகவானே அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அவர் வரைக்கும் ஒழுங்கா வந்தது. அதற்கு அப்புறமா வந்து அந்த சங்கிலி தொடர் வந்து விட்டு போய்விட்டது. அது விட்டு போய் விட்டது. என்னன்னா அந்த விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகின்றது. அது இருக்கிறது, அந்த விஞ்ஞானம் இருக்கிறது. ஆனா வந்து யாருக்கும் வந்து அதை பற்றி சரியான விவரங்கள் தெரியாமல் போய்விட்டது. ஆகையினால் அதை திரும்பவும் நினைவுபடுத்துறதுக்கு தான் இப்போ வந்து பகவான் கிருஷ்ணராக இப்போ அவருடைய சுய உருவில் வந்து அர்ஜுனனை ஒரு வியாஜமாக கொண்டு இந்த கீதையை மறுபடியும் உபதேசிக்க ஆரம்பிக்கிறார் அப்படிங்கிறதையும் அவர் சொல்றார். இப்போ இந்த 4 சம்பிரதாயங்கள் நம்ம வந்து பகவான் கிருஷ்ணரிடம் இருந்து இந்த 4 சம்பிரதாயங்கள் வந்து உருவாகின. முதல் சம்பிரதாயம் வந்து பிரம்மா, அதாவது முதல்ல வந்து பிரம்மாக்கு தான் உபதேசிக்கிறார் இல்லையா. பிரம்மா கிட்டேந்து வர சம்பிரதாயம் வந்து மாத்வாச்சாரியார் வழியா வந்து, அதற்கப்புறம் நாரதர், அப்புறம் வந்து பக்தி வினோத தாகூர், அப்புறம் இங்க இதற்கு முன்னாடி வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள், அதற்கு அப்புறமா வந்து பிரபுபாதா வழியாக இப்போ நமக்கு வந்திருக்கிறது. இந்த சம்பிரதாயம் வந்து பிரம்ம கௌடிய சம்பிரதாயம் அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் வந்து இந்த நம்ம இஸ்கான்ல ஃபாலோ பண்ற சம்பிரதாயம். இதுதான் பிரம்ம கௌடிய சம்பிரதாயம். பிரம்மரிடம் இருந்து வந்த, பகவானிடமிருந்து நேரடியாக வந்த சம்பிரதாயம். அதே மாதிரிதான் இப்போ பகவானிடமிருந்து நேராக வந்த சம்பிரதாயங்கள் மற்றவையும் இருக்கின்றன. லக்ஷ்மி தேவி மகாலட்சுமியிடமிருந்து நேராக பகவான் மகாலட்சுமி கிட்ட சொல்லி, அவரிடமிருந்து வந்து விஸ்வக்சேனர், கருடன், அத மாதிரி கீழே வந்து ராமானுஜாச்சாரியர் அவரிடம் வந்து வந்த சம்பிரதாயம் வந்து அதுவும் பிரசித்தமான சம்பிரதாயம் நம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்த சம்பிரதாயம் எல்லாமே வந்து நம்ம உலகம் முழுவதுமே பிரசித்தமாக இருக்கிறது. அதே போல வந்து சிவபெருமான், பகவான் வந்து சிவபெருமானிடம் உபதேசித்து அது வந்து விஷ்ணு சுவாமி அப்படிங்கிற சம்பிரதாயம் வழியாக வந்து அது வந்து 3வது சம்பிரதாயம் இருக்கிறது. அதே போல் சனத்குமாரர்கள்ங்கிறது வேற யாரும் இல்லை, பிரம்மாவினுடைய மானச புத்திரர்கள். அதாவது அவர் வந்து பிரஜா உற்பத்திக்காக இந்த சனத்குமாரர்களை படைத்தார். அவர்கள் வந்து ஞானத்தை தேடி போகவே பிரஜா உற்பத்தி வந்து நின்றுவிட்டது. அதனால்தான் மனுகளிடம் அந்த பணியை ஒப்படைத்துவிட்டு சனத்குமாரர்கள் வந்து பகவத் தியானத்தில் ஈடுபட்டனர். அவரிடம் வந்து இந்த சனத்குமாரர்களிலிருந்து வந்த சம்பிரதாயம் தான் வந்து இந்த நிம்பகாச்சாரிய சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லப்படுறது. இப்போ இந்த 4 சம்பிரதாயங்களுமே வந்து சரியான சம்பிரதாயங்கள். சரியான சம்பிரதாயம்னா என்னன்னா வந்து இப்போ பகவானிடமிருந்து நேரடியாக அந்த சங்கிலி தொடர் அறுபடாமல் அந்த இன்ஃபர்மேஷன் சொல்றோம் இல்லையா, இன்ஃபர்மேஷன் வந்து அந்த பகவத்கீதையாகட்டும், அந்த எல்லா கருத்துக்களும் எல்லா ஞானங்களும் வந்து சரியே ஒரு ஆச்சாரியர் வழியாகவும் அடுத்த ஆச்சாரியர் வழியா வந்து சரியா வந்தது வந்து இந்த 4 சம்பிரதாயங்கள். இது வந்து போனஃபைடு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த இங்கிலீஷ்ல போனஃபைடு சம்பிரதாயம். இந்த 4 சம்பிரதாயத்துல எது நீங்க ஃபாலோ பண்ணாலும் அது வந்து சரியானதே அப்படிங்கறத இந்த ஸ்லைட்ல சொல்றாங்க. அதனாலதான் இப்போ வந்து நம்ம முதல் நாள்லே பார்த்தோம், நம்ம பகவத்கீதை உண்மை உருவில் அப்படிங்கிறத பார்க்கறதே ஒரு கேபிள், அதாவது ஒரு அலைபேசி இருக்கிறது இல்லையா, போன் இருக்கு, அதுக்கு வந்து நம்ம வந்து அந்த கேபிள் வந்து அறந்து விட்டது இருந்தால் அந்த போனை வந்து நம்ம உபயோகப்படுத்த முடியாமல் போய்விடும். அதே மாதிரிதான் இப்போ வந்து இந்த சம்பிரதாயத்துல ஏதாவது ஒரு சம்பிரதாயத்துல வந்து அடுத்தடுத்து சரியாக வர வேண்டும். அந்த சொல்லப்பட்ட விஷயங்கள் வந்து பகவானிடம் அந்த சொல்லப்பட்ட விஷயங்கள் அடுத்தடுத்து வர வேண்டும், ஒழுங்காக மாறாமல், கொஞ்சமும் அடி மாறாமல் அடிப்பிழலாமல் வர வேண்டும். அப்பொழுதுதான் வந்து அந்த சரியான பகவான் என்ன சொன்னாரோ அதே வந்து சேரும் நமக்கு. அதுபடி வந்த சம்பிரதாயங்கள் தான் இந்த 4 சம்பிரதாயங்களுமே. இப்போ 3வது ஸ்லோகம் வாசிப்போம். ச ஏவாயம் மயா தேத்ய யோகः ப்ரோக்தः புராதனः பக்தோசி மசகா சேதி ரஹஸ்யம் ஹேததுத்தமம். பரமனுடன் உறவு கொள்வதை பற்றிய அதே பழம்பெரும் விஞ்ஞானத்தை நான் இன்று உனக்கு எடுத்துரைத்துள்ளேன். ஏனெனில் நீ எனது பக்தனும் நண்பனும் ஆனதால் இந்த விஞ்ஞானத்தின் உத்தம ரகசியத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அதாவது இப்போ இந்த விஞ்ஞானம்ங்கிறது என்னன்னா, இந்த பகவத்கீதையை பகவான் வந்து இவர் வந்து
நம்ம முன்னாடியே பார்த்தோம், இவரை வந்து முன் பிறவிகள்ல வந்து இவர்கள் இருவருமே வந்து சேர்ந்து தான் வந்து கொண்டு இருக்கிறார்கள். அததான் அடுத்த ஸ்லோகத்துல சொல்ல போறாரு இப்போ. அதனால நீ வந்து எனக்கு ரொம்ப பிரியமான நண்பன், அது மட்டும் இல்ல, நீ வந்து ரொம்ப உறவுக்காரனும் கூட, நீ அத்தை பையனே, அதனால வந்து ஆகையினால வந்து அத்தை பையன் மாமா பையன் அந்த உறவு இல்லையா, அதனால வந்து நான் வந்து உனக்கு இந்த ரகசியத்தை உனக்கு வந்து மறுபடியும் உபதேசிக்கிறேன். உன்னால வந்து இந்த ரகசியத்தை புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா வந்து ஏன் மற்றவர்களை அவர் வந்து சூஸ் பண்ணல, ஏன் வந்து பகவான் வந்து அர்ஜுனன் மட்டும்தான் சூஸ் பண்ணார் அப்படின்னா வந்து அவன் வந்து முழுவதுமாக பகவான் தான் வந்து அவர் தான் பரம்பொருள் அப்படிங்கறத முழுமையாக அவன் உணர்ந்திருந்தான். அவர் வந்து அவர் என்ன சொன்னாலும் சரி, நீ என்ன சொன்னாலும் அதுபடி நான் நடக்கிறேன் அப்படிங்கிற முழு நினைப்பு அவனுக்கு வந்து அவருடைய பரிபூர்ண நம்பிக்கை, திருட விஸ்வாசம், மகா விஸ்வாசம் இருக்கு இல்லையா, அது வந்து அவனுக்கு எப்பொழுதுமே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் முன் பிறவைகளிலும் அவர்கள் இருவரும் தான் வந்து ஒன்றாகவே இருந்திருக்கிறார்கள். பகவானும் நரநாராயணராக வந்து பத்ரிகாசிரமத்தில் வந்து இவர்கள் அவதரித்து இந்த வேதத்தை பற்றி எல்லாம், இந்த பகவத்கீதை எல்லாத்தையும் பற்றி அவர்கள் எடுத்துரைத்து உள்ளனர். அதனால இப்ப அடுத்தது அதான் பார்க்க போறோம். 5வது ஸ்லோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச பஹூனி மே வ்யதீதானி ஜன்மானி தவ சார்ஜுன தான்யஹம் வேத சர்வாணி நத்வம் வேத பரந்தப. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவைகளை கடந்துள்ளோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தபிக்க செய்பவனே, அஃது உன்னால் முடியாது. ஏன்னா வந்து பகவான் வந்து எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டவர். அவர் வந்து சர்வ வியாபி, சர்வ நியந்தா, எல்லாமே எல்லா உலகங்களிலும் எப்பொழுதெல்லாம் என்னெல்லாம் நடந்ததுங்கிறது அவருக்கு எல்லாமே நினைவு இருக்கும். ஏன்னா வந்து அவர் தான் எல்லாத்தையும் வந்து கட்டுக்குள் வைத்துக் கொண்டிருக்கிறார். இதற்கு முன் பிறவைகளும் தெரியும், இதற்கு பின்னாடி வரக்கூடிய பிறவைகளும் தெரியும். ஆனா அர்ஜுனனுக்கு வந்து அந்த ஞானம் வந்து இன்னும் அவருக்கு வந்து அந்த ஞானம் இல்லை அவருக்கு. அதனாலதான் அவர் வந்து சொல்றாரு, நம்ம இருவருமே வந்து பல பிறவைகளை சேர்ந்தே கடந்துள்ளோம், நரநாராயணர்களாக இன்னும் பற்பல பிறவைகளை கடந்துள்ளோம். ஆகையினால் நான் இந்த ஞானத்தை உனக்கு நான் உபதேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ வந்து மனு சொன்னார் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம் இல்லையா, அதனால இப்போ வந்து பிரம்மாவுடனுடைய ஆயுட்காலம் என்னங்கிறத இந்த ஸ்லைட்ல நம்ம பார்ப்போம். இப்போ பிரம்மா வந்து 311 லட்சம் கோடி ஆண்டுகள், அதாவது 36,000 கல்பம் வந்து பிரம்மாவனுடைய பகல். அதே அளவு வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாவனுடைய இரவு காலமும் ஆகும். இப்போ இது வந்து மிக நீண்ட காலம். இந்த நீண்ட காலத்தில் தான் வந்து பிரம்மா ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இதுல வந்து பகுதி சிருஷ்டி, பகுதி பிரளயம் அப்படிங்கறது வந்து நடக்கும். அது வந்து அப்போ வந்து ஒரு கல்பம் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா பிரம்மாவனுடைய பகல், அது வந்து ஒரு கல்பம். அது வந்து 4.32 into 100 கோடி, அதாவது 432,000 கோடி இல்லையா, பில்லியன் ஆண்டுகள் அந்த வருது. அது வந்து 14 மன்வந்திரங்கள், அதனுடன் 15 சந்தியாஸ்னா வந்து 2 இது சந்திக்கிறது இல்லையா, அது ஒரு கிருத திரேதா அந்த இது சந்திக்கிறது இல்லையா, அது வந்து சந்தி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு கிருத யுகம் முடிஞ்சு திரேதா யுகம் ஆரம்பிக்கிறது, அது ஆரம்பிக்கிற இது வந்து ரெண்டும் சந்திக்கிற காலம் வந்து சந்தியாஸ். அது மாதிரி 15 சந்தியாஸ் வருது அந்த இதுல. அது மாதிரி 14 மன்வந்திரங்கள் நடக்கிறது ஒரு கல்பத்திலே. இது வந்து ஒரு பகல். அதே மாதிரி ஒரு இரவும். அதுக்கப்புறம் வந்து ஒரு மன்வந்திரம் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு, 306 10 into 10 லட்சம் மில்லியன் ஆண்டுகள், அதாவது 71 திவ்ய யுகங்கள். அப்புறம் ஒரு திவ்ய யுகம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 4.32 into 10 லட்சம் மில்லியன் ஆண்டுகள், அதாவது 4 யுகம். இதுதான் வந்து 4 யுகத்தோட கணக்கு வருது. அதாவது சத்தியயுகம், 4 யுகம்ங்கிறது சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். இந்த சத்தியயுகம் வந்து முதல்ல வந்து கலியுகத்திலேன்னு ஆரம்பிப்போம். கலியுகம் வந்து 4,32,000 ஆண்டுகள். இதுதான் வந்து இருக்கிறதுக்குள்ளே ரொம்ப கம்மியான ஆண்டுகள் இருக்கு யுகம். இதை விட 3 மடங்கு பெரிதுதான் வந்து துவாபரயுகம். அதை விட 3 மடங்கு பெரிது திரேதாயுகம். அதை விட 3 மடங்கு பெரிது வந்து சத்தியயுகம். இப்போ வந்து இவ்வளவு பெரிய ஆட்சி காலத்தில் தான் பிரம்மா வந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இது வந்து நீங்க ஓரளவுக்கு தெரிந்து கொண்டால் போதுமானது. எவ்வளவு நீண்ட காலத்தில் அவர் ஆட்சி செய்கிறார் என்பதை தெரிந்து கொள்வதற்காகவே நம்ம இதை வந்து படிக்கிறோம். பிரம்மா வந்து
50 ஆண்டுகள் எப்படி நம்மளுக்கெல்லாம் வந்து ஒரு 100 ஆண்டுகள் ஆயுள் இருக்கிறதோ, அவருடைய ஆயுள் காலம் கணக்குப்படி அவருக்கு 100 ஆண்டுகள் அவருக்கு விதித்துள்ளனர். அதுல வந்து 50 ஆண்டுகள் கழிந்து விட்டது. அது எவ்வளவுனா வந்து இப்ப பாத்தீங்கன்னா இந்த 4,32,000 இன்ட்டு அந்த இது போட்டிருக்காங்க இல்லையா, கணக்கெல்லாம் போட்டிருக்காங்க. பாத்தீங்கன்னா எவ்வளவோ ட்ரில்லியன் இயர்ஸ் அப்படின்னு வருது. இதுல 6 மன்வந்தரங்கள் முடிந்து விட்டன. 4 யுகங்களில் 27 சுழற்சிகள் முடிந்துவிட்டன. அதாவது 116 மில்லியன் ஆண்டுகள் முடிந்துவிட்டன. சத்ய, திரேதா, துவாபரம் இது வந்து இது வரைக்கும் ஆனது வந்து 3.8 மில்லியன் இயர்ஸ் ஆயிருக்கு. இப்ப கலியுகத்தில் இதுவரை கடந்து போன காலம், கலியுகம் ஆரம்பித்த பின் இதுவரை எவ்வளவு ஆண்டுகள் ஆயிருக்கு பாத்தீங்கன்னா வெறும் 5000 ஆண்டுகள், 5000 சொச்சம் ஆண்டுகள் மட்டும்தான் ஆயிருக்கு. பிரம்மாவின் ஆயுசு, மொத்த ஆயுசு பாத்தீங்கன்னா 155 ட்ரில்லியன் இயர்ஸ். அதுல வந்து இல்ல இவ்வளவு கம்மி தான் ஆயிருக்கு. இதுல வந்து மனுவோட ஆயுள் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 4 யுகங்களில் 27 சுழற்சிகள். அதேதான், இதே கணக்கு தான் சொல்றாங்க. அதுல வந்து 120 மனுவின் வாழ்க்கை பாத்தீங்கன்னா 120 மில்லியன் இயர்ஸ். அதுதான் வந்து அவருடைய ஆண்டுகள். மனு பிறப்பதற்கு முன்பே பகவத்கீதையை சூரிய கடவுளான விவஸ்வானுக்கு பகவான் அதனை எடுத்துரைத்தார் என்பதன்படி தோராயமாக கீதை இந்த பிரபஞ்சத்தில் பேசப்பட்ட காலத்தை நம்மால் கணிக்க முடியாது. எப்படின்னா அதைப்படி பார்த்தா மனுக்கு முன்னாடியே வந்து சூரிய கடவுளுக்கு வந்து ஒரு சூரிய கடவுளான விவஸ்வானுக்கு சொல்லிட்டாரு அப்படின்னு இப்பதான் நம்ம பார்த்தோம். அதன்படி பார்த்தோம்னா 120 மில்லியன் ஆண்டுகளை வந்து அதற்கு முன்னாடியே இந்த உலகத்தில் வந்து பகவத்கீதையை வந்திருக்கிறது, பகவான் கூறியிருக்கிறார். கீதை இந்த பூமியில் வந்த காலம், கீதை வரலாற்றை மகாபாரதத்தின் சாந்தி பர்வா, அதாவது இந்த ஸ்லோக எண் சொல்லியிருக்காங்க. இது மூலமாக பின்வருமாறு நாம் காண முடியும். திரேதா யுகாதோ ச ததோ விஸ்வான் மனவே ததௌ மனுஷ்ச லோகே பிருத்யர்த்தம் சுதாசேஷ் ஏக்ஷ்வாகவே ததௌ இக்ஷ்வாகுணா ச கதிதோ வியாபிய லோகான் அவஸ்திதா. திரேதா யுகத்தின் ஆரம்பத்தில் பகவானுடனான உறவு பற்றிய இந்த விஞ்ஞானம் விவஸ்வானால் மனுவிற்கு வழங்கப்பட்டது. மனித குலத்தின் தந்தையான மனு தனது மகனும் பூலோகத்தின் மன்னனுமான ராமர் அவதரித்த ரகுவம்சத்தின் முன்னோடியுமான மன்னர் இக்ஷ்வாகுக்கு இதனை அளித்தார். எனவே மனித சமுதாயத்தில் இக்ஷ்வாகு காலத்திலிருந்தே பகவத்கீதை இருந்து வந்துள்ளது. இப்ப வந்து கிருதயுகம், திரேதாயுகம் இது நம்ம பார்த்துட்டோம் ஏற்கனவே. 4,32,000 ஆண்டுகள். அதை விட 3 மடங்கு, அதை விட 3 மடங்கு, அதை விட 3 மடங்கு பெருசு அடுத்தடுத்த யுகங்கள் பார்த்தோம். இப்போ திரேதா துவாபர யுகங்கள் அதோட கணக்கு பாத்தீங்கன்னா இந்த இவ்வளவு லட்சம் ஆண்டுகள் வருது. 216 இன்டூ இவ்வளவோ கோடி ஆண்டுகள் வருகிறது. கலியுகத்தில் இதுவரை 5000 ஆண்டுகள் கழிந்துள்ளன. பிரம்மாவின் ஒரு நாள் வந்து இவ்வளவு பெரிய வருடங்கள், மனித கணக்கால் வந்து இவ்வளவு பெரிய ஆண்டுகள் வருடங்கள் வருகின்றன. ஒரு மணி நேரம் பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய 360 கோடி, அது என்னங்கிறது சரியா தெரியல, இவ்வளவு பெரிய ஆண்டுகள் வருகின்றன. பிரம்மாவின் ஒரு நிமிடம் வந்து 6 கோடியா, இது வந்து 6 கோடி வருடங்கள் வருகிறது. பிரம்மாவின் ஒரு நொடி வந்து இது வந்து 1 கோடியா, ஆமா 1 கோடி வருடங்கள் வருகின்றன. இப்படி பாத்தீங்கன்னா கீதை வந்து இந்த பூமியில் வந்த காலம் 2 மில்லியன் வருடங்களுக்கு முன்பு என்று ஒரு தோராயமாக சொல்லலாம். இதுதான் வந்து இது ஒரு கணக்கு. இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக தான். இதை வந்து நீங்க மனப்பாடம்லாம் பண்ண வேண்டாம், தெரிந்து கொள்வதற்காக. இப்போ நம்ம 6, 7, 8, 9 இது 4 ஸ்லோகங்களுமே இந்த அத்தியாயத்தில் மிக முக்கியமான ஸ்லோகங்கள். அதனாலதான் வந்து இந்த 4 ஸ்லோகங்களையுமே ஒரே ஸ்லைட்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம 4 ஸ்லோகத்தையுமே வாசிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம அதோட அர்த்தத்தை வந்து படிக்கலாம். அஜோபிசன் அவ்யயாத்மா பூதானாமீஸ்வரோபிசன் பிரகிருதிம் ஸ்வாமதிஷ்டாய சம்பவாம்யாத்ய மாயயா யதா யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர்பவதி பாரத அப்யுத்தானமதர்மஸ்ய ததாத்மானம் சுஜாம்யஹம் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே ஜன்ம கர்ம ச மே திவ்யம் யோ வேதி தத்வதः த்யக்த்வா தேஹம் புனர்ஜன்ம நைதி மாமேதி சோர்ஜுன.
அதாவது இந்த 4 ஸ்லோகங்களுமே மிக முக்கியமான ஸ்லோகங்கள். இந்த பகவத்கீதை 4ஆம் அத்தியாயத்தில், நான் பிறப்பட்டவனாக இருந்தாலும், எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும், உயிர் வாழிகள் அனைவருக்குமே நான் இறைவனாக இருந்தாலும், நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்னன்னா வந்து திவ்யமான உருவில் தோன்றுகின்றேன்னா வந்து அவர் நம்மள மாதிரி பிறப்பது கிடையாது. ஒரு கர்ப்பவாசத்திலிருந்து பிறப்பது கிடையாது. இருந்தாலும் அதாவது தேவகியின் கர்ப்பத்தில் வந்து பிறந்தாலும் அது வந்து ஒரு மாயையான தோற்றம் தான். அவருக்கு வந்து பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. அவர் தான் வந்து யாரு தன்னுடைய அப்பா அம்மாக இருக்க வேண்டும் என்று இவர் ஒருத்தர் தான் வந்து அவரால் சூஸ் பண்ணிட்டு வர முடிஞ்சது. நம்ம யாராலையும் வந்து யார் வந்து நம்மளுக்கு அப்பாவா பிறக்க வேண்டும், யார் தந்தையாக பிறக்க வேண்டும், யார் அம்மாவாக பிறக்க வேண்டும் என்று நம்மளால் அதை வந்து தேர்வு செய்ய முடியாது. ஆனால் பகவான் ஒருவரால் தான் இவரு தான் எனக்கு தந்தையா இருக்க வேண்டும், இவர் தான் எனக்கு தாயாக இருக்க வேண்டும் என்று தேவகி வசுதேவரையும் யசோதா வந்து நந்தகோபாரையும் வந்து அவர் தேர்வு செய்கிறார். அந்த ஒரு தன்மை வந்து பகவான் ஒருவரிடம் மட்டும்தான் உள்ளது. அதே போல வந்து பகவானுடைய உடலானது நம்முடைய உடல் போன்று பஞ்சபூதங்களால் ஆனவை கிடையாது. ஏன்னா வந்து அவருடைய உடல் வந்து திவ்யமானது. அது வந்து பஞ்ச சக்தி மயம்னு சொல்லுவாங்க, அதாவது பஞ்ச உபனிஷத் மயம்னு சொல்லுவாங்க ஒரு சிலதுல. அதாவது அவருடைய தேகம், பகவானுடைய தேகம் வேற, பகவான் வேறங்கிறது கிடையாது. நமக்கு வந்து நாம் வேற, நம்மளுடைய ஆத்மா வேற இல்லையா? அது மாதிரி கிடையாது பகவானுக்கு. பகவானுடைய தேகமும் பகவானும் ஒன்றேதான். அவருடைய தேகமும் வந்து திவ்யமானது, என்றுக்குமே வந்து எட்டர்னல், அதாவது நிலையானது. நம்ம ஜீவாத்மாவுக்கு வந்து என்னெல்லாம் நற்குணங்கள் சொன்னோம் இல்லையா, அது எல்லாமே வந்து பகவானுக்கும் பொருந்தும், பகவானுடைய தேகத்துக்கும் பொருந்தும், பகவானுடைய ஆத்மாவுக்கும் பொருந்தும். ஆனா நம்முடைய தேகத்துக்கு வந்து அது பொருந்தாது. ஏன்னா நம்முடைய தேகம் வந்து அழியக்கூடியது. அதனால்தான் சொல்றார் அவர் வந்து நான் வந்து என்னுடைய சுய திவ்ய உருவில். அவர் வந்து ஒரு யுகத்திலையும் வந்து ஒரு அவதாரம் எடுக்கும் போதும் இந்த குணங்களில் வந்து ஒன்று கூட குறையாமல், எப்படி வந்து வைகுண்டத்துல இருந்தாரோ, எப்படி கோலோகத்துல இருந்தாரோ, அந்த வைகுண்டத்தையும் கோலோகத்தையும் இங்கேயே கொண்டு வந்து விடுவார். அந்த வைபவங்கள் எல்லாம், எல்லா பரிவாரங்களும் எல்லாம் அவருடன் வந்துவிடும். அவருக்கு வந்து எந்த ஒரு குறைவும் இல்லாமல் தான் வந்து அவர் தோன்றுகின்றார் ஒரு அவதாரங்களிலும். அதே மாதிரி எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரத குல தோன்றலே, அப்போதெல்லாம் நான் தோன்றுகின்றேன். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவருக்கு வந்து 10 அவதாரங்கள் அப்படின்னு சொல்றவர்களும் இருக்கிறார்கள். ஸ்ரீமத் பாகவதம் படி 25 அவதாரங்கள் அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கிறோம். எண்ணிறந்த அவதாரங்கள், அதாவது எப்பொழுதெல்லாம் தர்மத்திற்கு சீர்குலைந்து, அதாவது ஒரு தர்மம் வந்து ஒரு தலை குனிந்து போகிறது, எப்பெல்லாம் தர்மத்துக்கு ஒரு தலைகுனிவு ஏற்பட போகிறது அப்படின்னு சரி தோன்றதோ அப்பொழுதெல்லாம் நான் பிறக்கிறேன். அப்படி பார்த்தோம்னா நம்ம இன்னும் 5000 வருடங்கள் தான் ஆகியிருக்கிறது. இப்பொழுதே வந்து கலி வந்து படுத்தும் பாடு வந்து பார்த்தீர்களால் ரொம்ப அதிகமாக இருக்கிறதாக தோன்றுகிறது. ஆனால் இன்னும் வந்து அவர் இன்னும் எந்த ஒரு அவதாரமும் எடுத்ததாக தெரியவில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்னும் தர்மம் வந்து சீர்குலையல அப்படிங்கிறது தான் வந்து அதோட அர்த்தம். அப்படி இல்லைன்னா வந்து நம்ம இப்படி கூட எடுத்துக்கொள்ளலாம். அவர் வந்து வேற அதாவது இந்த மாதிரி வந்து பேர் சொல்லப்பட்ட இந்த அவதாரங்களில் வந்தால்தான் அவர் வந்து அவருடைய அவதாரம் கருது கிடையாது. தர்மத்தை வந்து நிலைநாட்டுவதற்கு அவர் எந்தெந்த உருவில் இருக்கிறார்களோ அது எல்லாமே, இப்போ வந்து நிறைய ஆச்சாரியர்கள்லாம் வந்திருக்கிறார்கள், இன்னுமே பறந்து கொண்டுதான் இருக்கிறார்கள், அவதரித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருமே வந்து பகவானுடைய அவதாரங்களாகவே நாம் கொள்ளலாம். அடுத்த ஸ்லோகம் வந்து 8வது பரித்ராணாய சாதுர்ணம். பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிறுத்துவதற்காக நான் யுகந்தோறும் தோன்றுகின்றேன். இதுல வந்து என்னதான் வந்து துஷ்டர்களை அழிப்பதற்காகவும் மற்ற காரணங்களை சொன்னாலும் பக்தர்களை காப்பதற்காகத்தான் அவர் வந்து பிரதானமாக வருகிறார். அதுதான் முதல்ல சொல்லியிருக்கார் அவர், பக்தர்களை காப்பதற்காக. பரித்ராணாய சாதுர்ணம். இப்போ வந்து ஒரு கஜேந்திரன் வந்து ஒரு என்னதான் வந்து யானையா இருந்தாலும் அவனுக்கு வந்து ஒரு ஆதி மூலமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கஷ்டத்துல இருந்து கூப்பிடும் போது உடனே அதுக்காக தான் வந்தார். திரௌபதி வந்து எனக்கு வந்து என்ன காப்பாத்து கிருஷ்ணா கோவிந்தா அப்படிங்கிற வார்த்தையை சொல்றா திரௌபதி, இரு கைகளையும் மேலே கூப்பி. அதற்காக உடனே அவர் அங்கேருந்து வர்றாரு.
எப்பொழுதெல்லாம் இது நம்ம எல்லா இதுலயுமே நம்ம பார்க்கலாம். இன்னும் நிறைய அதுக்கு வந்து எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றன. எப்போ பக்தர்களை வந்து இப்ப பிரகலாதன் வந்து கூப்பிட்டான். பிரகலாதன் வந்து கூப்பிட்ட உடனே அவர் பகவான் ஓடி வந்தார். எந்த தூண்ல இருக்கா, என் தூண்ல இருக்கானா துரும்புல இருக்கானான்னு கேட்டோம்னா ஆமா அதுலயும் இருக்கார். எல்லா தூண்களிலும் வந்து விட்டார் அவர். நரசிம்மர் வந்து எல்லா தூண்களிலும் வந்து விட்டார். அவன் எந்த தூணை கை காட்டுவான் என்று தெரியவில்லை என்பதற்காக எல்லா தூண்களிலும் வியாபித்தார். அப்புறமா எந்த தூண்ல அடித்தானோ அந்த தூணில் இருந்து பிளந்து கொண்டு வந்தார். அதற்கு எப்பொழுதெல்லாம் பக்தர்களுக்கு வந்து ஒரு ஆபத்து நேர்கிறதோ அப்பொழுதெல்லாம் அவர் வருகிறார் பிரதானமாக. அப்பொழுது அதன் கூடவே துஷ்டர்களையும் அழிக்கிறார். வந்த அவதாரம் நோக்கத்தோடு அவர் வந்த துஷ்டர்களையும் அழிக்கிறார். இப்போ வந்து கிருஷ்ணாவதாரத்துல பார்த்தீர்களானால் அவர் வந்து அனாயசமாக தான் எல்லா துஷ்டர்களையும் அழித்தார். இந்த சகடாசுரனாக இருக்கட்டும், அவர் வெறும் காலை உதைச்சுட்டு இருந்தார். அவர் சின்ன குழந்தை தான். அவர் காலை வந்து அவருக்கு பால் குடித்து விட்டு காலை உதைத்து கொண்டிருந்தார். அவன் வந்து அவர் காலில் பட்டு அவன் நொறுங்கி போனான். அவ்வளவுதான். எதுவுமே வந்து ஒரு சிரமமே கிடையாது அவருக்கு. கோவர்தனகிரியை வந்து அவர் ஒரு இடது சுண்டு விரலால் தூக்கி விட்டார். இது எவ்வளவு பேரால் முடியும்? நம்மள எத்தனை பேரால் முடியும்? நம்மளால வந்து ஒரு சின்ன ஒரு இதை கூட தூக்க முடியல நம்மளால. எல்லாமே வந்து இது செய்த எல்லாமே வந்து அதிமானுஷ சேஷ்டிதங்கள். அதாவது மனிதர்களால செய்ய முடியாதவை. இது எல்லாமே வந்து ஒரு விளையாட்டாக செய்து விட்டு போகிறார். அவர் வந்து இதுக்கு ஒரு பெரிய பிரயத்தனம்லாம் கிடையாது. அவருக்கு ஒரு சின்ன விளையாட்டு தான் இது. ஒரு அசுரனை அழிக்கிறதுனா அது ஒரு விளையாட்டா செய்யறாரு, அவ்வளவுதான். பூதனையை வந்து அழித்தாருன்னா ஒரு விளையாட்டா செஞ்சு முடிச்சுட்டு போயிட்டாரு. அதுக்கு ஒரு பெரிய கஷ்டமே கிடையாது அவருக்கு. அப்படிதான் எல்லாமே நடக்கிறது. தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகின்றேன். அப்புறமா இந்த ஸ்லோகமும் ரொம்ப முக்கியமான ஜென்ம கர்மச்ச மே திவ்யம் ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவன் ஒருவன் அறிகின்றானோ அவன் இந்த உலகை விட்டு உடலை விட்ட பின் மீண்டும் இந்த பௌதிக உலகில் பிறப்பு எடுப்பதில்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகிறான். இது வந்து ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். ஏன்னா வந்து எவனுக்கு வந்து இந்த உண்மைகளை புரிந்து கொண்டுகிறானோ, ஏன்னா எல்லாரும் நிறைய பேர் கேட்கிறார்கள் பகவத்கீதை, எல்லோருமே கேட்கிறார்கள், எல்லாருக்குமே பிரசித்தமான ஒரு சாசனம் இல்லையா? ஆனா வந்து எவ்வளவு பேர் ஒத்துக்கிறார்கள் பகவான் வந்து உண்மை அப்படிங்கிறது? யாரு எவ்வளவு பேர் ஒத்துக்கொள்கிறார்கள்? நிறைய பேர், யாருக்குமே நிறைய பேர் ஒத்துக்கிறதே இல்லையா? இது பகவானே இல்ல. கிருஷ்ணர் வந்து இப்போ தோன்றினப்போ இந்திரனே வந்து அபச்சாரப்பட்டு விட்டு போய்விட்டான். இவன் வந்து ஏதோ ஒரு மாடு மேய்க்கும் சிறுவன் போல இருக்கிறான் என்று கல்மாறி பொழிந்தான். அதற்காக தானே வந்து அவர் கோவர்தனகிரியை எடுத்து அவர் காப்பாத்தினார். அவனே வந்து அவ்வளவு பெரிய பதவியில இருக்கிற இந்திரனே வந்து அவனுக்கே தெரியல. பிரம்மா அவ்வளவு பெரிய பதவியில இருக்கிற பிரம்மா அவர் வந்து கோபகுமாரர்களை வந்து கவர்ந்து கொண்டு விட்டு அவர் உலகத்துக்கு எடுத்து கொண்டு போறார். அவர் வந்து அபச்சாரப்பட்டு விட்டு போறார், அவருக்கே தெரியல. அப்பேற்பட்டவர்களே வந்து அவர்களாலேயே புரிந்து கொள்ள முடியவில்லை பகவான் என்று. ஆனால் நம்மளுக்கு வந்து அந்த சிரமம் கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து சொல்லப்பட்ட விஷயங்கள் வந்து நம்முடைய ஆச்சாரியர்கள் மூலமாக வந்தவை. ஆகையினால் எப்போ வந்து ஒரு ஆச்சாரியர் மூலமாக நமக்கு வந்து விஷயங்கள் வருகின்றனோ அப்பொழுது வந்து அதில் நமக்கு சந்தேகமே ஏற்படாது. சந்தேகம் அவர்கள் வந்து தெளிவாக எடுத்து கூறிவிட்டு போய்விடுவார்கள். நமக்கு வந்து எப்படி நம்முடைய அம்மா, நம்முடைய தாய் வந்து நமக்கு உபதேசித்தால் நாம் வந்து அப்படியே எடுத்துக்கொள்வோமோ அது போல்தான் நம்ம ஆச்சாரியர்கள். எவ்வளவோ தாய்களுக்கு சமம் ஒரு ஆச்சாரியர் அப்படின்னு சொல்லுவார்கள். ஒரு தாய் சொன்னாலே நம்ம வந்து கேட்போம். எவ்வளவோ தாய்க்கு வந்து சேர்ந்தாலும் ஆச்சாரியர்களுக்கு சமமாகிறார். ஆகையால் அந்த ஆச்சாரியர்கள் சொல்லும் நம்ம அந்த வார்த்தைகளின்படி நம்ம கேட்டு நடப்பதனால் நமக்கு வந்து பகவான் வந்து உண்மையானவர், அவருடைய தோற்றமும் செயல்களும் திவ்யமானது என்பது நாம் ஒற்றுக்கொள்கிறோம் நம்ம எல்லா கிருஷ்ண பக்தர்களும். ஆகையினால் நம் கிருஷ்ண பக்த அனைவர்களுக்குமே நம்ம மீண்டும் இந்த பௌதிக உலகில் பிறப்பு எடுப்பதில்லை. எப்போ வந்து இந்த உண்மையை நம்ம வந்து புரிஞ்சுட்டோமோ இனி அடுத்த பிறவி கிடையாது அப்படிங்கறத திண்ணமாக சொல்கிறார் பகவான். இப்போ இந்த ஸ்லைட்ல வந்து என்ன பாக்குறோம்னா, இது கிருஷ்ணருக்கும் நமக்கும் நம் அனைவருக்கும் உள்ள வித்தியாசம். கிருஷ்ணரின் வடிவம் வந்து திவ்யமானது, ஏற்கனவே பார்த்துட்டோம். நம் அனைவரின் வடிவங்களும் தற்காலிகமானவை. நாம் மாயையினால் கட்டுப்படுத்தப்படுகிறோம். இந்த படத்துல பாக்குறீங்க இல்லையா, அது வந்து மாயை தான். இந்த முக்குணங்கள்ங்கிறது வந்து மாயை, அவரோட மாயா சக்தி. அதனால் நாம் கட்டுப்படுத்தப்படுகிறோம். ஆனால் கிருஷ்ணர் மாயையின் கட்டுப்பாட்டாளர், மாயையே அவர் கட்டுப்படுத்துகிறார். அதுதான் நமக்கும் கிருஷ்ணருக்கும் உள்ள வித்தியாசம். இந்த முதல் படத்துல இருக்கிறது வந்து இந்த ஷியாம சுந்தர ரூபம் அப்படின்னு சொல்லுவோம். ஷியாம சுந்தர ரூபம்ங்கிறது வந்து அந்த கருத்த கருநீல வண்ணம் இருக்கு இல்லையா, அந்த குழலோட
வேங்குழலோட இருக்கிறார் இல்லையா. அப்புறம் மயில் தொகை, மயில் பீலி வந்து தலைமையில் அணிந்து கொண்டிருக்கிறார். இது வந்து ஷியாமசுந்தர ரூபம் சொல்லுவோம். அடுத்தது வந்து இந்த கம்சனை வதைத்த இது ஒரு படம், இது வந்து இந்த சித்திரம் இருக்கு. இது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அது தவிர வந்து ஆத்மாவின் மூடி இருக்கும் உரைகள், இதுதான் நான் முன்னாடியே சொன்னேன். இது வந்து ஆத்மா வந்து உள்ளுக்குள்ள இருக்கிறது. முதல்ல வந்து உள் இருக்கிறது ஆத்மா, சச்சித் ஆனந்தம் என்ற ரூபமாக இருக்கிறது. அதற்கு மேலே வந்து சூக்ஷ்ம சரீரம்னு ஒண்ணு இருக்கும். அதற்கும் மேல ஸ்தூல சரீரம். இந்த ஸ்தூல சரீரம் தான் நம்ம பார்க்கக்கூடிய, கண்ணால் பார்க்கக்கூடிய உடல் தான் இந்த ஸ்தூல சரீரம். இந்த ஸ்தூல சரீரம் வந்து பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்டவை. நிலம், நீர், நெருப்பு, வாயு, ஆகாயம், இந்த ஐம்பூதங்களால் உருவானது இந்த ஸ்தூல சரீரம். இந்த சூக்ஷ்ம சரீரம் இதுக்குள்ள இருக்கிறது. இது வந்து மனம், அகங்காரம் மற்றும் புத்தி இவையினால் ஆனது. இது நம்ம இது வந்து இந்த ஸ்லைட்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதற்கு அப்புறம் 10-11 ஸ்லோகம் பார்ப்போம். வீதராக பய குரோதா மன்மயா மாமுபாஸ்ருதாஹ பஹவோ ஞானதபசா பூதா மத்பாவமாகதாஹ. பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுவதும் என்னில் லயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்களாகினர். அதாவது இதற்கு முன்பாக அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஒரு சித்திரத்துல என்ன பாக்குறோம்னா, பகவான் கிருஷ்ணர் வந்து இந்த சிசுபாலன் அவனை வந்து வதைக்கிறார். சக்கராயுதத்தை ஏவி சிசுபாலனை வதைக்கிறார். நம்மளுக்கு எல்லாமே தெரியும். சிசுபாலன் தந்தவக்கரன் வந்து பகவானுடைய வாயிற்காப்போலனாக இந்த வைகுண்டத்தில் இருந்தனர். அவர்கள் வந்து இந்த சனத்குமாரர்கள் பார்த்தோம் இல்லையா, அவர்கள் வந்து தரிசனத்துக்காக வரும்போது அவர்கள் வந்து இல்ல இப்போ வந்து பார்க்க முடியாதுன்னு சொல்லி தடை செய்வதனால் அவர்கள் அபச்சாரப்பட்டு அவர்கள் இந்த பூவுலகில் 3 முறை பிறக்கும்படி அவர் சபித்து விடுகின்றனர். அதனால்தான் வந்து அந்த 3 முறையும் வந்து பகவானே வந்து அவரை ராமாவதாரத்திலும் சரி, இப்போ இந்த கிருஷ்ண அவதாரத்திலும் சரி வந்து அவர் வந்து இந்த அழிக்கிறாரு. இப்போ இந்த சிசுபால வதம் அதுவும் வந்து இந்த காட்டப்பட்டிருக்கிறது. அதை தவிர வந்து இப்போ யாரெல்லாம் என்னுடைய பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு என்னை முழுவதும் என்னில் லயித்து சரணடைந்தார்களோ அவர்கள் வந்து என்னை பற்றிய அறிவால் தூய்மை அடைந்துள்ளனர். யாரெல்லாம் பாத்தீங்கன்னா பகவானை பத்தி முழுசா தெரிஞ்சவங்கன்னு பாத்தீங்கன்னா விதுரர், அப்புறமா வந்து இவர் பீஷ்மர், இவங்க 2 பேரும் வந்து இந்த மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அவர்களுக்கு பகவானை பற்றிய அறிவு இருந்தது. விதுரருடைய கதை வந்து இப்போ தனியாகவே வரும், இன்னொரு ஸ்லைட்ல வரும். இருந்தாலும் நான் சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன். விதுரர் வந்து பரம ஞானி. அவர் எப்பேற்பட்ட ஞானினா, அவர் வந்து அவருடைய இல்லத்திற்கு வந்து பகவான் வந்து துரியோதனை வந்து அவனுடைய மாளிகைக்கு கூப்பிட்டு உபசரிக்கிறதுக்காக கூப்பிட்டிருந்தாலும் அவர் வந்து அதையெல்லாம் விடுத்து விதுரருடைய சிறிய குடிலுக்கு தான் அவர் செல்கிறார். அங்கு கூட வந்து அவருடைய மனைவி வந்து விதுரரோட மனைவி வந்து தோலை வாழைப்பழத்தை பிரித்து கொடுக்கும்போது பக்தி காரணமாக தோலை வந்து எடுத்து கொடுத்து விடுகிறாள். பழத்தை கீழே போட்டுவிட்டு பக்தியினால் தோலை மறந்து கொடுத்து விடுகிறாள். அப்பொழுதும் அதையும் அவர் வந்து ஸ்வீகரிக்கிறார், அதையும் ஏற்றுக்கொள்கிறார். ஏன்னா வந்து பக்தர்கள் வந்து எது கொடுத்தாலும் பிரியத்தோட எது கொடுத்தாலும் வாங்கிப்பார். அவருக்கு மட்டுமே கொடுக்கணும், அதுதான் முக்கியம். அதாவது நான் வந்து 10 பேருக்கும் நான் சேர்த்து கொடுப்பேன், உனக்கு 10ஓடு 11ஆக நான் உன்னை வழிபடுவேன், சேர்த்து உனக்கு கொடுப்பேன் அப்படின்னா அவருக்கு அது பிடிக்காது. அவருக்கு மட்டுமே தனியா கொடுத்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப இஷ்டம். அதுதான் பகவானுக்கு, கிருஷ்ணருக்கு வந்து ரொம்ப இஷ்டமானது. ஏயதாமாம் பிரபத்யந்தே தாம் ததைவ பஜாம்யஹம் மம வர்த்தமானுவர்த்தந்தே மனுஷ்யா பார்த்த சர்வசஹ. என்னிடம் சரணடைந்தவர்க்கு ஏற்றாற் போல நான் அனைவருக்கும் பலன் அளிக்கிறேன். பிருத்தாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் நீ எவ்வளவு தூரம் என்ன வந்து சரணடைகிறியோ அந்த அளவுக்கு நான் உனக்கு வந்து பலன் அளிக்கிறேன்கிறார். அதுதான் இப்போ வந்து ஒவ்வொருத்தருடைய பக்தி நிலை வந்து வேறுபடும். நம்ம எல்லாருமே வந்து பரம பாகவதர்களாக ஆகிவிட முடியாது. நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு நிலையில இருப்போம். இது இப்போதான் பார்த்தோம். நம்ம விதுரரோட கதை வந்து ரொம்ப அவர் வந்து அதிக பக்தியில இருந்தார், அதிகமான பக்தி நிலையில இருந்தார். அந்த லெவலுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணலாம். நம்ம நீ எந்த அளவுக்கு நீ என் மேல வந்து என்னை வந்து நம்புறியோ, எந்த அளவுக்கு நீ என் மேல
பக்தியுடனும் பிரீதியுடனும் இருக்கிறாயோ, நீ எவ்வளவு தடவை நீ வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை வந்து தினமும் உச்சரிக்கிறாயோ, ஸ்ரத்தையோடு உச்சரிக்க வேண்டும். வேற என்ன வந்து நான் சொன்னேன் அப்படிங்கிறதுக்காக சொல்றது வந்து பிரயோஜனம் கிடையாது. ஸ்ரத்தையோட நம்ம வந்து சரி பகவானுக்காக நம்ம பண்றோம், எதுவா இருந்தாலும் வந்து முழு மனதோட பண்ண வேண்டும். அரைகுறை மனதோட பண்ணினால் வந்து அது வந்து பலன் தராது. ஆகையினால் நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம பக்தி செலுத்துகிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து அதனுடைய பலனும் பகவான் கொடுக்கிறார் அப்படிங்கறத பாக்குறோம். இந்த கோபகுமாரர்கள் அனைவருமே பார்த்தீர்களானால் ரொம்ப அந்யோன்ய பக்தி. அவர்கள் வந்து அவர் ஒன்னாவே கலந்திருக்கக்கூடிய அந்த அளவுக்கு வந்து பக்தி செலுத்தினார்கள். அவர்கள் எல்லோருமே வந்து அவருடனே திரும்பவும் அவருடைய இருப்பிடத்திற்கே எடுத்துக்கொண்டு சென்று விட்டார். அவருக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா அவர் வந்து அழைச்சிட்டு விடுவார் உடனே. இப்போ 12வது ஸ்லோகம் பார்ப்போம். காங்க்ஷந்தः கர்மணாं சித்திம் யஜந்தய்ய தேவதா க்ஷிப்ரம் ஹி மானுஷே லோகே சித்திர்பவதி கர்மஜாம். பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். இவ்வுலகில் இத்தகைய செயல்களுக்கு விரைவில் பலன்கள் கிடைப்பது உண்மையே. அதாவது இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நிறைய தேவதைகள், அதாவது சூரியன், சந்திரன், இந்திரன் அப்படிங்கிற நிறைய தேவதைகளை இப்போ வந்து நிறைய அஸ்வமேத யாகம் இதெல்லாம பண்றாங்க இல்லையா. நிறைய தேவதைகளை வணங்குவார்கள். அந்தந்த தேவதைகளுக்கு வந்து அந்தந்த பலத்தை, அதாவது அந்தந்த சக்தியை பகவான் கொடுத்து உள்ளார். அந்த வரத்தை கொடுக்கக்கூடிய வல்லமையை அவர் கொடுத்துள்ளார். ஆனால் இதில் என்ன பார்க்க வேண்டும் என்றால், பகவான் ஒருத்தரை வணங்கினால் மட்டும்தான் அந்த பலனானது நிலைத்து இருக்கும், நீடித்த பலனாக இருக்கும். மற்ற எவர் கொடுத்தாலுமே, மற்ற எந்த உபதேவதைகள் கொடுத்தாலுமே அது வந்து அல்பம் அஸ்திரமாகத்தான் இருக்கும். அதாவது நிலைக்காது, வரும் ஆனா போய்விடும். உடனே கொஞ்ச நாள் இருக்கிற மாதிரி இருக்கும், டெம்பரரியா இருக்கும். ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா அது போயிடும். ஆனா அவங்களுக்கு வந்து அந்த வரம் கொடுக்கக்கூடிய வல்லமையை பகவான் தான் கொடுத்திருக்கிறார். ஆகையினால் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது வந்து மற்ற தேவதைகளிடம் நம்ம கையேந்தாமல் நேரடியாக யார் அந்தராத்மாக இருக்கிறார், எல்லா தேவதைகளுக்கும் பகவான் ஒருத்தர் தான் இருக்கிறார் இல்லையா, அவரிடமே நம்ம நேரா கையேந்திடுவோம். நான் வந்து மற்ற பேர்கிட்ட நான் போகல, உங்ககிட்ட மட்டுமே வரேன்னா அவருக்கு வந்து ரொம்ப இஷ்டம். அதுதான் வசதியா உயர்ந்தது, ரொம்ப உயர்ந்தது. அப்புறம் வந்து 13வது ஸ்லோகம். சாதுர் வர்ணியம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகஷஹ தஸ்ய கர்மாதரமபீமாம் கர்த்தாரமவ்யயம். 3 வித இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனிதனின் சமூகத்தில் 4 வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. 3 வகை இயற்கை குணங்கள்னா வந்து சத்வம், ரஜஸ், தமஸ். அந்த 3 இயற்கை குணங்களுக்கும் தகுந்தவாறு மனித சமூகத்தில் 4 வகை பிரிவுகள், அதாவது பிராமண, சத்திரிய, வைஷ்ய, சூத்ர, இந்த படத்துல பாக்குறோம் இல்லையா. அவர் வந்து இந்த 4 வர்ணத்தை தான் முதல்ல வந்து அவர் சிருஷ்டி செய்தார். ஒரு வர்ணத்தையும் எதுக்காக சிருஷ்டி செய்தார்னா, அந்தந்த வர்ணத்தவர் வந்து அந்தந்த செயல்களை செய்து அதன் மூலமாகவே நீங்கள் வந்து என்னை அடைய வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் செஞ்சார். இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக நீ அறிந்து கொள்வாய். இந்த முறைகளை வந்து நான் வந்து வைசிய குலத்துலதான் நான் தோன்றியுள்ளேன். ஆனா அதுக்காக வந்து நான் வந்து இதுக்கு கட்டுப்பட்டவனா நீ நினைச்சுக்காத. இதுக்கு நான் கட்டுப்பட்டவன் கிடையாது. நான் வந்து இதை படைத்தவனே நான் தான். அதனால நான் எந்த குலத்துல பிறந்தாலும், நான் வைஷ்ய குலத்துல பிறந்தாலும் சரி, நான் வந்து ராமனா வந்து சத்திரிய குலத்துல பிறந்தாலும் சரி, இதுக்கு வந்து நான் கட்டுப்பட்டவன் கிடையாது. ஏன்னா இவைதான் எனக்கு கட்டுப்பட்டவை அப்படிங்கறத நீ புரிஞ்சுக்கோ அப்படிங்கறத சொல்றாரு அவர். அப்புறம் 14வது ஸ்லோகம். நமாம் கர்மணி லிம்பந்தி நமே கர்ம பலே ஸ்ப்ருஹா இதி மாம் யோபிஜானாதி கர்மபிர்ன சபத்யதே. என்னை பாதிக்கும் செயல் எதுவுமே இல்லை, செயல்களின் பலன்களை நான் விரும்புவதும் இல்லை. என்னை பற்றிய உண்மையை அறிபவனும் செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்படுவதில்லை. எப்படி வந்து என்ன வந்து எந்த கர்மமும் பாதிக்காதோ, எந்த பலனுமே நான் விரும்புவதில்லையோ, அதே போல என்னை அறிபவனும். இப்போ இந்த படத்துல பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய மிக பிரியமான நண்பர் சுதாமா, அவர் வந்து அங்கிருந்து வரார். அவர் வந்து ரொம்ப ஏழ்மையான நிலையிலே, பல குழந்தைகள் அவருக்கு இருக்கு, இருந்த ரொம்ப ஏழ்மையான நிலையில சிறு வயதில் வந்து நண்பன் பகவான் கிருஷ்ணரோட ஒரே குருகுலத்தில் சாந்தீபனி ஆசிரமத்தில் படித்திருக்கிறார்.
அப்பொழுது வந்து அதனால இருப்பினும் அவர் வந்து பெரியவர் ஆனவுடன் அவருக்கு வந்து நிறைய குழந்தைகள் வருகிறது. அதுக்கப்புறமா வந்து அவருக்கு ஏழ்மையான நிலைங்கிறதுனால அவரால் வந்து அதை சமாளிக்க முடியல. அவருடைய தர்ம பத்னி வந்து, சரி நீங்க போய் கிருஷ்ணர் தான் இப்போ துவாரகாதீசனாக இருக்கிறாரே, நீங்கள் போய் பார்த்து விட்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவல் மூட்டையை கொடுத்து அனுப்புகிறார். அவர் வந்தவர் அந்த அவல் மூட்டையை வந்து எடுத்து பிரிச்சு காமிக்கிறதுக்கே அவருக்கு வந்து ரொம்ப சங்கோஜமாக இருக்கிறது. இவ்வளவு பெரிய ராஜாவாக இருக்கிற கிருஷ்ணருக்கு வந்து இந்த ஒரு அல்பமா ரொம்ப தாழ்மையான ஒரு பிரசாதத்தையா கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்து மறைச்சு வச்சுக்கிறாரு. இருந்தாலும் கிருஷ்ணர் என்ன பண்றார், அதை வந்து எடுத்து அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு ரொம்ப பிரியத்தோட, யார் என்ன பிரியத்தோட கொண்டு வந்தாலும் அதை வந்து உடனே வாங்கிக்கிறார். அதை தான் வந்து பெரிய பிரசாதமாக வந்து அவரே எடுத்துக்கிறார். அதற்கு பதிலாக அவர் கேட்கவும் இல்லை. அவர் வாய் திறந்து வந்து எனக்கு கொடு அப்படின்னு கேட்கறதுக்கு தான் வர்றார். ஆனா கேட்கவும் இல்லை. அவர் கேட்காமலே போய்விடுகிறார். ஆனா வந்து அவர் கேட்க வேண்டிய, அவருக்கு கேட்க வந்த அவருக்கு அந்த பலன் வந்து அவருக்கு தானே வந்து அவருக்கு கிடைத்து விடுகிறது. ஆகையினால் இந்த உண்மையை யார் வந்து என்னை பற்றிய உண்மையை அறிகிறானோ அவனும் செயல்களில் விளைவுகளால் பாதிக்கப்படுவதில்லை. ஏன்னா அவனுடைய மொத்த பொறுப்பையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்னை யார் ஒருத்தன் வந்து முழுமையா நம்பி வரானோ அவனுடைய பொறுப்பு முழுவதையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். அரைகுறை மனதோடு வருபவன் அரைகுறை இதுதான் கிடைக்கும். இப்ப வந்து நம்ம வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம பகவானுக்கு பிரீதியா இருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பகவான் நமக்கும் திருப்பி கொடுப்பார். அதுதான் நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். 17வது ஸ்லோகம் பார்ப்போம். कर्मणो ह्यपि बोद्धव्यं बोद्धव्यं च विकर्मणः अकर्मणश्च बोद्धव्यं गहना कर्मणो गतिः. செயல்களின் நுணுக்கங்களையும் உணர்வது மிக கடினம். எனவே கர்மா அதாவது செயல் என்பது என்ன, விகர்மா அதாவது தடைப்பட்ட செயல் என்ன என்பது என்ன, அகர்மா அதாவது செயலின்மை என்பது என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றார். இது அடுத்த பக்கத்துல வரப்போகிறது விரிவா. இப்போ வந்து மூன்று விதமான கர்மங்களை பற்றி இங்க சொல்லி இருக்கிறார்கள். கர்மா அப்படிங்கிறது செயல், நம்ம என்ன செயல் செய்யறோம் இல்லையா, சாதாரணமா சொல்றோம் இல்லையா செயல், அது வந்து கர்மா அப்படின்னு சொல்லுவோம். விகர்மா அப்படின்னா வந்து என்னன்னா வந்து விகர்மாங்கிறது விவிக்த கர்மா, அதாவது எந்த செயலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதோ அது வந்து விகர்மா. அதாவது வேதம் வந்து ஒரு சிலவற்றை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கோம், அதையும் நம்ம வந்து செய்யக்கூடாது. அது வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னது செஞ்சோம்னா அது வந்து பாவத்தில் கொண்டு சேர்க்கும். அதே மாதிரி வேதம் வந்து ஒரு சிலதை செய் அப்படின்னு சொல்லியிருக்கும். சந்தியாவந்தனம் அப்புறம் முதலானவற்றைகளை ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு வர்ணத்தவருக்கும் ஒரு வேலைகளை நியமங்களை கொடுத்திருக்கும். இது செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கும். அதை நம்ம செய்யின்னு சொன்னது செய்யாவிட்டாலும் அது பாவத்தில் முடியும். இதுதான் வந்து அதாவது தடை செய்யப்பட்ட செயலை செய்தோமானால் அது வந்து விகர்மா அப்படிங்கிறது சொல்லப்படுறது. அப்புறமா வந்து அகர்மாங்கிறது வந்து செயலின்மை, எந்த செயலுமே செய்யாமல் இருப்பது, அது வந்து அகர்மா, அதாவது பற்றற்ற நிலை. இது வந்து அடுத்த இதுல விரிவா பார்க்க போறோம். ஒரு நிமிஷம், இந்த சீதாராமன் பிரபு வந்துட்டார், நம்மளுக்கு ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. இன்னும் ஒரு 2 ஸ்லைடு இருக்கு பிரபு, அதுக்கப்புறம் முடிஞ்சிடும். ஓகே கேரேன். சோ நம்ம விகர்மா அப்படிங்கறது என்னங்கறத பார்ப்போம். வேதங்களை விகர்மவாதி அப்படிங்கிறவன் எப்படி இருப்பான் என்றால், அவன் வந்து வேதங்களை பின்பற்ற மாட்டான். வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்கோ அதை வந்து செய்ய மாட்டான், அதுக்கு எதிராக தான் செய்வான். என்ன, அதாவது இப்போ வந்து கள் குடிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருந்ததுன்னா அதுக்கு எதிராக தான் செய்வான், அது மாதிரிதான் செய்வான். ஜீவவதை கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தா இல்ல நான் ஜீவவதை தான் செய்வேன் அப்படின்னு சொல்லுவான். அவன் வந்து விகர்மவாதி. கீழான உயிரினங்களாக மறுபிறப்பு எடுக்கும் ஆபத்து. இந்த மாதிரி செஞ்சான்னா என்ன ஆகும், இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னதை செஞ்சான்னா அது வந்து தன்னிச்சையாக அது வந்து கீழான உயிரினங்கள், அதாவது மரம் செடி கொடி இல்லைன்னா வந்து புல் பூண்டு மிருகங்கள், அந்த மாதிரி பிறவிதான் கிடைக்கும். ஆன்மீகவாதிகளால் ஒற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஆன்மீகவாதிகள் ஒருபோதும் இந்த விகர்மவாதிகளை ஒற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். எடுத்த பிறவி நோக்கத்தில் தோல்வி ஏற்படும். இந்த பிறவி எதற்காக எடுத்திருக்கிறோம், இதை விட நம்ம வந்து உயர்ந்து நற்கதி அடைய வேண்டும், பரமவதம் என்றும் வைகுண்டம் அல்லாது கோலோகம், அதற்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்துக்கு தான் பகவான் கொடுத்திருக்காரு. அவரை பத்தி தெரிஞ்சுட்டு நல்ல பாதையில போறதுக்கு. இல்ல நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன், நான் என் இஷ்டத்துக்கு தான் செய்வேன், நான் வந்து வேதத்துல சொன்னதையோ பகவான் சொன்னதையோ நான் எதுவுமே கடைபிடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா வந்து அவன் வந்து விகர்மவாதி.
விதண்டாவாதின்னு சொல்றோம் இல்லையா, வேணும்ட்டே வந்து நான் செய்யக்கூடாதுன்னு சொன்னதை செய்வோம். அது வந்து விக்ரமவாதி. இப்போ வந்து கர்மவாதி அப்படிங்கிறது வந்து யாருன்னா வந்து அவர்கள் வந்து இப்போ இந்த யாகம்லாம் பண்றாங்க இல்லையா, இது வந்து பக்தி உள்ளவர்கள், வேதங்களை பின்பற்றுபவர்கள், ஸ்வர்க்கம் மற்றும் உபதேவதைகளின் உலகத்தை அடைவர். ஏன்னா வந்து இப்போ இவர்கள் வந்து கர்மவாதிங்கிறதுனால இவங்களும் வந்து இவர்கள் ஒருவேளை பகவானை மட்டுமே தியானம் செய்தார்கள் ஆனால் அவர்கள் வந்து இந்த அடுத்த நிலைக்கு போய்விடுவார்கள். இல்ல, நான் வந்து வேதங்கள்ல சொன்னதை நான் பின்பற்றுவேன், ஆனா வந்து அல்பமான பலன்களுக்காக நான் பாடுபடுவேன். அதாவது இந்த ஸ்வர்க்கம் அப்புறம் வந்து உபதேவதைகள் அவர்களெல்லாம் வந்து நான் வந்து பூஜிப்பேன். அவர்களிடம் போய் நான் யாசித்து இந்த இந்த மெட்டீரியல் டிசையர்ஸ் சொல்றோம் இல்லையா, இந்த ஜட இயற்கை, ஜட உலகில் இருக்கிற இந்த எதெல்லாம் வந்து அவர்களுக்கு வேண்டுமோ, இந்த சொத்து சுகம் அப்புறம் ஆஸ்தி பாஸ்தி, இன்னும் இந்த இதை முன் யுகங்களில் வந்து ஸ்வர்க்கத்தையே கூட ஆசைப்பட்டு யாகம் செய்தவர்கள்லாம் இருக்கிறார்கள். இது எல்லாமே வந்து இவர்கள்லாம் கர்மவாதி தான். இறுதியில் ஜட உலகத்தில் திரும்பவும் பிறவி. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ரொம்ப புண்ணியம் பண்ணிவிட்டோம் என்றால் நம்ம வந்து சொர்க்கத்துக்கு செல்வோம், ரொம்ப பாவம் செய்துவிட்டால் நரகத்துக்கு செல்வோம். அப்படியே ரொம்ப புண்ணியம் பண்ணி சொர்க்கத்துக்கு போனாலுமே அது வந்து நிலையான ஒரு பலன் கிடையாது. ஏதோ ஒரு கொஞ்ச நாள் வரைக்கும் அந்த புண்ணியத்தோட பலன் வந்து தீர்ற வரைக்கும் அந்த சொர்க்கத்துல இருக்கிறதுக்கு அவங்க அனுமதிப்பார்கள். அதற்கு பின்பு தலை குப்புறாக கீழே தள்ளி விட்டு விடுவார்கள். திரும்பவும் இந்த பூ உலகத்தில் தான் வந்து பிறந்து திரும்பவும் நம்ம அதே ப்ராசஸ் தான் கண்டினியூ ஆகும். ஆகையினால நம்ம இந்த அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த ஜெனரல் இந்த உலகத்துல இருக்கிற அட்ராக்ஷன் அதெல்லாம் வந்து நம்ம பார்த்து மனம் வந்து மயங்காமல் பகவானுடைய பாதையில் வந்து செல்வதுதான் உச்சித்தமானது. இப்போ ஞானி வந்து அகர்மவாதி, அதாவது ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவர்கள், ஆத்ம தத்துவத்தை உணர்ந்தவர்கள். தான் ஆத்மா, தான் ஜீவாத்மா, அந்த ஜீவாத்மா வந்து பகவானுக்கு சேஷபூதன், அதாவது கைங்கரியம் டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுக்காக தான் நான் வந்து இங்க பிறந்திருக்கேன் அப்படிங்கிறத புரிஞ்சின்றவங்க. பயன் உலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள். இப்ப சொன்னதுதான் பயன் உலகின் விளைவு. இந்த மாதிரி நம்ம மற்ற அட்ராக்ஷன் பின்னாடியே நம்ம போனோம்னா இந்த மெட்டீரியல் டிசையர்ஸ், அதாவது இந்த உலகத்துல இருக்கிற இந்த மெட்டீரியல் டிசையர்ஸ் பின்னாடியே போனோம்னா நம்ம வந்து மறுபிறப்பு தான் கிடைக்கும். அந்த பொருளை உணர்ந்தவர்கள், பக்தி சேவைக்கு வருபவர்கள், மிகவும் உயர்ந்தவர்கள். அதுதான் இந்த படத்துல பாக்குறோம். இப்போ அகர்மா அப்படிங்கிறது என்னங்கிறத நம்ம பார்ப்போம். கர்மண்ய கர்மய பஷ்யதே கர்மணி ச கர்மயः ச புத்திமான் மனுஷ்யேஷு ச யுக்தः கிருத்ஸ்ன கர்மகிருத். கர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவனாகிறான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையை அடைந்து விடுகிறான். அதாவது கர்மாவில் கர்மா அப்படின்னா வந்து குழப்ப வேண்டாம். அதாவது என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், கர்மம் செய்து கொண்டு இருந்தாலும் அதனுடைய பலன் மேல் பற்று இல்லாமல் இருப்பவன். நம்ம செய்யக்கூடிய கர்மத்தை செய்து கொண்டுதான் இருப்போம், ஆனால் அந்த கர்மத்தின் பலன் மேல் எனக்கு ஆசை கிடையாது. எதுக்கு செய்ய போகிறேன் என்றால், நான் வந்து பகவானுடைய கைங்கரியமாக என்ன வேலை செய்தாலும் பகவானுக்காக நான் செய்ய போகிறேன், இல்லைன்னா அந்த பகவானுடைய அந்த பாதையில் முன்னேறுவதற்காக நான் செய்ய போகிறேன் அப்படிங்கிற எண்ணத்தோட அந்த பலன் மேல் பற்றுதல் இல்லாமல் செய்பவதான் வந்து அகர்மா. இதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம பாக்குறது வந்து நாரத முனி. அவர் தான் வந்து பெரிய அகர்மவாதி. அவர் வந்து நம்மளுக்கு தெரியும், திரிலோக சஞ்சாரி அப்படின்னு சொல்லுவோம். அவர் வந்து அவருக்கு எந்த பற்றுமே கிடையாது. அவர் வந்து எதுக்காக வந்து எல்லா லோகங்களுக்கும் சுற்றி வருகிறார் என்றால், நம்ம எல்லாரையுமே வந்து நற்கதிக்கு எடுத்து செல்ல வேண்டும். இப்போ பாத்தீங்கன்னா, இப்போ அவர்கள் இந்த தக்ஷ பிரஜாபதி அப்படின்னு சொல்லிட்டு தக்ஷன் ஒருத்தர் இருக்கார். அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை தான். அவருக்கு வந்து எவ்வளவோ நிறைய புத்திரர்கள், 10,000 புத்திரர்களா பிறந்தார்கள். அவர்கள் எல்லோரையுமே வந்து ஒரே ஒரு உபதேசத்தின் மூலம் எல்லாரையுமே திருத்தி விட்டார். அவர் அவ்வளவு பெரிய ஞானி. அவர் ஒரு வாட்டி அவர்கள் எல்லாரையும் பார்த்து பகவானை பற்றி போதனைகள் செய்தவுடன் அவர்கள் எல்லோருமே வந்து இந்த ஜட உலகில் ஈர்க்கப்படாமல் பகவானுடைய பரமபதமான வைகுண்டத்திற்கே சென்று விட்டனர். அவர்கள் அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு ஆற்றல் இருந்தது. அந்த அளவுக்கு அவருக்கு வந்து பற்று இல்லாத தன்மை. அதாவது ஒரு தாமரை இலை மேல் தண்ணீர் எப்படி வந்து ஒட்டாமல் இருக்குமோ,
நம்ம இந்த இந்த உலகத்துல இருந்தாலுமே வந்து நம்ம இந்த பந்தத்தில் ரொம்ப ஒட்டி கொள்ளாமல் ஏதோ நம்ம செய்யணுங்கிறதுக்காக செய்வோமே ஒழிஞ்சு இந்த மற்றபடி வந்து இந்த பலன் மேலேயோ இது வந்து நல்லது நடந்தாலும் சரி அதுக்காக ரொம்ப சந்தோஷப்படுறதும் இல்லை, துக்கம் வந்தாலும் அதற்காக ரொம்ப அழுது புலம்புவதும் கிடையாது. ஏதோ நடக்கிறது நடக்கட்டும், எல்லாம் பகவான் விட்ட வழி அப்படின்னு போறதுதான் வந்து இதுதான் அகர்மா அப்படின்னு சொல்றோம். அதுக்கப்புறமா கடைசி ஸ்லோகம் நினைக்கிறேன், இது கடைசி ஸ்லோகம் 34 நம்ம பார்க்க போறோம். தத்தித்தி பாதேன பரிபிரஷ்னேன சேவையா உபதேஷ்யந்தி தே ஞானம் ஞானினஸ் தத்வதர்ஷினஹ. ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகளை கேட்டு அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். இதுதான் சொல்றார். இதை திருப்பி திருப்பி என்ன சொல்றாங்கன்னா, கடைசியில என்ன கொண்டு விடுறது, நம்ம வந்து ஒரு ஆச்சாரியரை நீங்கள் அணுகுங்கள். பகவானே வந்து அவர் வந்து என்னதான் அவர் பகவானாக இருந்தாலும் அவர் வந்து ஒரு நேத்திக்கு பார்த்தோம் இல்லையா, பெரிய மனிதர்கள் வந்து எடுத்து காட்டினாதான் அது வந்து அதுக்கு பின்வருவர்கள் பின்பற்றுவார்கள். அதனால பகவான் ரொம்ப பெரியவர், அவரே வந்து பண்ணி காமிச்சிட்டார். அவரே வந்து சாந்தீபனி ஆசிரமத்தில் போய் குருகுலம் பயின்றார். இப்போ வந்து என்ன ஆயிட்டுன்னா வந்து சிறு குழந்தையாக இருந்தப்போ வந்து அவர் வந்து கோகுலத்தில் தான் வளர்கிறார். இவர் யசோதா கிட்டதான் வளர்கிறார், எல்லா சேஷிதங்களையும் செய்கிறார். அதற்கப்புறமா வந்து வாலிப பருவம் அடைந்த பின்புதான் இந்த திரும்பவும் வந்து இந்த மதுராக்கு வந்து கம்சனை முடித்துவிட்டு தேவகியை அப்புறமா வந்து தேவகியை வந்து அப்பதான் சந்திக்கிறார். அப்போ வந்து தேவகி மாதா வந்து அவள் பிரார்த்திக்கிறாள், நான் வந்து இந்த பாக்கியம் எல்லாம் பெறவே இல்லையே, யசோதா பண்ண பாக்கியம் எல்லாம் நான் பெறவே இல்லையே, நான் எதுவுமே பார்க்கவே இல்லையே, உன் சேஷத்தையும் பார்க்கல, நீ வந்து எதுவுமே பார்க்கலன்னு அவர் முதல்ல திரும்பவும் எல்லாவற்றையும் அவளுக்காக திரும்பி பண்ணி காட்டுகிறார் தேவகிக்காக. அப்பொழுது அவள் கேட்கிறாள், நீ வந்து எதுவுமே படிக்கவே இல்லையே கிருஷ்ணா, நீ வந்து மாடு மேய்த்து கொண்டே இருந்து விட்டாயே, நீ போய் குருகுலம் பயின்று வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறா. அப்ப வந்து அவர் சாந்தீபனி ஆசிரமத்துல போய் படிச்சுட்டு வர்றாரு. அப்போ வந்து இப்ப இது எதுக்காக சொல்றதுன்னா, யாரா இருந்தாலும் வந்து ஒரு ஆச்சாரியரை வந்து நம்ம ஆசிரியக்க வேண்டும். அந்த ஆச்சாரியர் மூலமாக நாம் சென்றால்தான் பகவானை எளிதில் அடைய முடியும். அவர் வந்து ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவருக்கு வந்து பணிவிடைகள் செய்ய வேண்டும். அடக்கத்துடன் கேள்வி கேட்க வேண்டும். நம்ம வந்து கேள்வி கேட்கிறோம் அப்படிங்கிறதுக்காக வந்து அவர்கிட்ட போய் நம்ம இஷ்டத்துக்கு மனசுல தோணுனதெல்லாம் கேட்கக்கூடாது. அவருக்கு வந்து அது இந்த கேள்வி கேட்கறதுனால அவர் மனது பாதிக்கப்படாதா, நம்ம வந்து அவருக்கு கோபம் மூட்டும்படியா கேட்கக்கூடாது, பணிவோடு கேட்கணும். அவரை மீறிண்டு நம்ம ஒரு பதில் சொல்லக்கூடாது. அந்த மாதிரி நிறைய இருக்கு. அது மாதிரிதான் இருந்திருக்கார்கள் முன்காலத்தில். இன்னும் இப்போவும் நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க. உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். ஏன்னா அவர்களிடம்தான் உண்மையான ஞானம் இருக்கிறது. அவர்கள் மூலமாக அவர்கள் வாய் வழியாக வந்தால்தான், ஆச்சாரியர்கள் வாய் வழியாக வந்தால்தான் அது உண்மையாக இருக்கும். மற்ற எல்லாருமே வந்து சொல்லிட்டு போய்விடுவார்கள். இதையே வந்து பல பிரதிகள் இருக்கின்றன. அது வந்து எல்லாம் சரியாங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஆனா இந்த 4 சம்பிரதாயம் பார்த்தோம் இல்லையா, இப்ப பிரம்மகௌடிய சம்பிரதாயம் வழியாக பிரபுபாதர் சொல்லியிருக்கார். அதே மாதிரி 4 சம்பிரதாயம் வழியாக மற்ற ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதன் மூலமாக வந்த ஆச்சாரியர்கள் சொன்னதுதான் அதுலதான் ஸ்திரமான உண்மை, சரியான துல்லியமான உண்மை அவர்கள் திருவாயிலிருந்து உதித்ததுதான் சரியாக இருக்கும் அப்படிங்கறத நம்ம இங்க பாக்குறோம். இப்போ இந்த அத்தியாயத்தோட சுருக்கம் பார்த்து முடிச்சிருவோம். கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு பார்த்தோம். ஏவம் பரம்பரா பிராப்தம் 1லேருந்து 10 ஸ்லோகம். கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவாறும் இருக்கிறார். 11லேருந்து 15 யயதாம் மாம் பிரபத்யந்தே அப்படிங்கிறது. கர்மயோகா இது 16லேருந்து 24 கர்மணோஹ்யபி போத்தவ்யம் அப்படிங்கிறதுல பார்த்தோம். தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும் 25லேருந்து 33 ஞான யஜ்ஞ பரந்தப. அப்புறம் ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் இது தத்விதி பிரதிபாதேன இப்பதான் பார்த்தோம், கடைசியா பார்த்தோம். இதனுடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. பிரபு நீங்க போல்ஸ் போடுறீங்களா? அப்புறம் சுந்தர்ராஜன் பிரபு நீங்க வந்திருக்கீங்களா கதை சொல்வதற்கு? பிரபு நீங்க போல் போடலாம் பிரபு. விஸ்வன் என்பவர் யார்? சந்திர பகவான், சூரிய பகவான், இந்திர பகவான், வாயு பகவான்.
விஸ்வாவிற்கு பகவத்கீதையின் அறிவை யார் போதித்தார்கள்? சூரிய கடவுள் விஸ்வான், மனு, கிருஷ்ணர், அர்ஜுனன். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நித்தியமான வடிவம் என்ன? சச்சிதானந்த வடிவம், பரமாத்மாவின் வடிவம், பிரம்மாண்ட வடிவம், பிரம்ம வடிவம். ஏன் எப்பொழுது பகவான் இந்த பொருள் உலகில் அவதரிக்கிறார்? அவர் விரும்பும் போது பக்தர்களை காத்து குற்றவாளிகளை நிர்மூலமாக்க, சமய கோட்பாடுகளை நிலைநாட்ட, both B and C. சமுதாய ஒழுங்கின் 4 பிரிவுகளை உருவாக்கியவர் யார்? மனு, பிரம்மதேவன், சிவபெருமான், கிருஷ்ணர். புலிகளிடமிருந்து தப்பிக்க யாருடைய உத்தி சரியானது என்று அந்த கதை சொல்லலையா? புலிகளிடமிருந்து தப்பிக்க யாருடைய உத்தி சரியானது என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? சூரதாசர், துளசிதாசர், இருவர் உத்தியும் சிறந்தது. உங்கள் கருத்தில் யார் சிறந்தவர்? பகவான் ஸ்ரீராமரா அல்லது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரா? பகவான் ஸ்ரீராமர், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இருவரும். பிரபு ஸ்டோரி சொல்லியாச்சா? ஸ்டோரி அவர் சொல்ல வரேன்னு சொன்னாரு. அவரு நான் கேட்டேன், யாருமே வரல. ரிப்ளையும் பண்ணல அவர் எதுவும். நீங்க ஏதாவது சொல்ல போறீங்களா? நீங்க இல்ல, அந்த ஸ்டோரி எனக்கு சரியா ஞாபகம் இல்ல. கடைசி 2 கொஸ்டின் ஸ்டோரி ரிலேட்டடா இருக்கு. ஓகே. இல்ல, நானே 2-3 ஸ்டோரிஸ் சொன்னேன் நானு. இப்போ இல்ல, இவங்க எல்லாரையுமே அன்மியூட் பண்ணலாம். இப்போ எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிக்கலாம்.